அன்னைக்கு ஒரு நாள் வேற ஒரு வேலையா வெளில போயிருந்தேன். வேலைய முடிச்சுட்டு திரும்ப வரும்போது எக்கச்சக்கமா ஃபுட் கிரேவிங் ஆயிடுச்சு. ஏதாவது சாப்பிட்டே ஆகணும்னு தோணுச்சு. பைக்க வீட்டுக்கு விடாம அப்படியே மெயின் ரோட் பக்கமா விட்டேன். அப்படியே தானா வண்டி மிஸ்டர் கிரில் கிட்ட போயிட்டு லேண்ட் ஆச்சு. சிக்கன் ஷவர்மா சாப்பிட்டு நம்ம ஃபுட் கிரேவிங்கை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம்னு பார்த்தா சிக்கன் ஷவர்மாவே தீர்ற அளவுக்கு தான் இருந்தது. பட் நமக்காக அந்த சிக்கனை வந்து சூப்பராக மின்ஸ் பண்ணி தேவையான வெஜ்ஜஸ்லாம் போட்டு நிறைய மைனஸ் போட்டு சூப்பராக ஜூஸியாக பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஜூஸியான ஷவர்மாவை அப்படியே என்ஜாய் பண்ணி எம்மின்னு சாப்பிடும் போது தான் அந்த ஃபுட் கிரேவிங் வந்து சாட்டிஸ்ஃபை ஆச்சு. அப்படியே மனசுக்குள்ளே தேங்க்யூ மிஸ்டர் கிரில்ஸ் ஃபார் சாட்டிஸ்ஃபைங் மை ஃபுட் கிரேவிங் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஷவர்மாவை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மிஸ்டர் கிரில்லோட டீட்டெயில்ஸும் லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களோட ஃபுட் கிரேவிங்கை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு சூப்பரான வீடியோஸ் பார்க்கணுன்னா ஆசம் சாமானியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.